சான்றோரே சான்றோரே, வாழ்வாளோ போலியா என்னும் தலைப்பிலான என் உரை வீச்சை கேட்க இருப்போரே அனைவருக்கும் என் முத்தான முதல் வணக்கம். பெண் இவள் மாதவம் செய்ததினால் நல்ல மாதராய் பிறந்தாள், உயர் மேதைகளாய் வாழ்ந்து மேதினியில் சிறந்தாள். அன்று பேதையராய் பிறந்து நம் பெண்ணினத்தை வெட்கும் பெரும் கோழைகளாய் உழந்து நம் குலம் கெடுக்க வேண்டாம் என்று பாடிட வந்தேன், உண்மை கூறிட வந்தேன். காட்சியிலும் ஆற்றல் மிகு காட்சியிலும் பேர் பெற்று சாட்சி என விளங்கி நிற்கும் மாட்சி பெற்ற மங்கையர்கள் மா உலகில் பலரும் உண்டு. வீட்டுக்குள் இருந்து ஜன்னல் வழியாக வீதியை வேடிக்கை பார்த்த பெண் இன்று விண்டோஸ் முன்னால் அமர்ந்து பிரபஞ்சத்தையே பார்த்து கொண்டிருக்கிறாள். ஏட்டையும் பெண்கள் தொடுவது பாவம் என்று எண்ணி இருந்தவர்கள் மறைந்து விட்டார்கள். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்று விந்தை மனிதர்கள் தலை கவிழ்ந்தார்கள். இவ்வளவு இருந்தும் போலியாய் வாழ்வதேனோ? பெண்ணே, சூரிய பூவை பறிக்கிற அளவுக்கு உன் கரங்கள் நீளலாம், ஆனால் வீட்டு விளக்கை ஏற்றினால்தான் பெருமை உண்டாகும். நீ மலராக இரு, மனம் கொண்ட மல்லிகையாய் மட்டுமல்ல தண்ணீரின் அளவுக்கு தானும் உயரும் தாமரையாக இரு, கொடியாக இரு, கொம்பு கண்ட இடத்தில் பற்றி படரும் கொடியாக இராதே, கோட்டையின் உச்சியில் பறக்கும் கொடியாக இரு, மேலை நாட்டு நாகரிகத்தில் மூழ்கி ஆடம்பர மோகம் கொண்டு இல்லற மாண்பை இழந்து விடாதே. தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விழால் பெண் என்ற குரலுக்கு இலக்கியமாய் வாழ்வதே உனக்கு பெருமை என்பதை உணர். இவள் போலியாய் வாழவில்லை, இடைவிடாமல் இவள் கேட்பது இன்னும் கொஞ்சம் உரிமையைத்தான், சம உரிமையைத்தான் தந்துவிட்டதாய் சொல்கிறார்கள். கேட்கவும் உரிமை இல்லாமல் போலி சம உரிமையோடு போலியாய் அவளும் வாழ்கிறாள். இன்னும் சில கிராமங்களில் அது போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று சொல்லி இடுப்படிக்கும் செயல் தன்னை தடுப்பதற்கு வழிகான். கருமுயிலை கிழித்து விட்டு வருகின்ற மதி எனவே மடத்துகளை கிழித்து விட்டு மதிவெல்ல புறப்படு. விதவை என்னும் நிலை மாற புதுமை போர் செய்திடு. பதுமை என வாழ்ந்திட்டு பதுங்கியது போதும் என பொதுமை என ஆண் பெண்ணை ஒதுக்கிடாமல் போர் செய்யும் நிலையை வரவேற்பாய். பெண்ணே, நீ போலியாக வாழ பிறக்கவில்லை, தடை உடைப்போரின் தாரை உடைக்க புறப்படு, தைரியம் விதைப்போரின் தடம் பார்த்து நடைபோடு. போலி இல்லாத செய்கூலி சேதாரமற்ற என்றும் பழிச்சிடும் போலி இல்லாத புன்னகை கொண்டே பொன்னகை செய்வோம். நன்றி, வணக்கம்.